இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கப் போகிறோம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். இந்த வசனத்தை எல்லாருமே கேட்டிருப்போம். ஒரு மிகப்பெரிய ஒரு வசனம், எல்லா ஊழியக்காரர்களும் பயன்படுத்தின வசனம். ஆனாலும் கூட ஒரு விசேஷித்த காரியத்தை தேவன் இந்த நாளில் நம்மோடு பேச போகிறார். இந்த உலகத்தில் நாமளும் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், நாம் எல்லாருமே கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம், நாமளும் அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறோம். இன்றைக்கி நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த உலகத்தில் சபையே இல்லையா? இருக்கிறாங்க. எல்லாரும் பாருங்கள், பலதரப்பட்டதான சபைகள் இருக்குது. ஒவ்வொரு சபைகள் நாங்கள் தான் அந்த 1,44,000 பேர் அப்படிங்கிற சொல்லக்கூடியதான அளவில் இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய உபதேசங்கள், ஆழங்கள், நிறைய பக்தி வைராக்கியல் வெளிப்படுகிறது. அப்போ அவர்களும் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை பாருங்கள், பந்தய சாலையில் பலதரப்பட்டதான சபையில் ஜனங்கள் அதே பக்தியோடு வைராக்கியத்தோடு வேத வசனத்துடைய துணையோடு கூட கர்த்தருடைய ஆவியானுடைய அதே அபிஷேகத்தோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அவங்க ஓடக்கூடியதான அந்த ஓட்டம் நிச்சயமாக ஜீவ கிரீடத்துக்காக தான் ஓடுறாங்க, நிச்சயமாக பரலோக ராஜ்யத்துக்கு தான் ஓடுறாங்க. ஆனாலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை பாருங்கள், ஆகிலும் ஒருவனே பந்தய பொருளை பெறுவான் என்று அறியீர்களா? அந்த ஒருவன் இடத்துல ஒருத்தி அப்படின்னு மாற்றிங்க, மனவாட்டி. இன்றைக்கு எந்த சபை மனவாட்டி சபையாக வர முடியும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சந்தேகமே. இன்றைக்கு நிறைய சபைகள், நல்ல பாரம்பரிய சபைகள் இருக்கிறாங்க, பழமையான சபைகள் இருக்கிறாங்க, வேதத்துடைய ஆழங்கள் வெளிப்படுத்தக்கூடியதான சபைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளாகிய அந்த பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மனவாட்டியாக மாறுவதற்கு இன்றைக்கு எந்த சபை தன்னை மனவாட்டியாக அலங்கரித்திருக்கிறாள் அப்படிங்கிறதான அந்த ஒரு இடம். அப்போ மனவாட்டியாக அலங்கரித்தல் என்ற வார்த்தையில் எதை வைத்து அலங்காரம் செய்வது? பட்டுப்புடவை வச்சா? பாருங்க, ஒரு மெல்லிய வஸ்திரமானது அந்த மனவாட்டிக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதியே என்று சொல்லப்படுகிறது. அப்போ பரிசுத்தவான்களுடைய நீதி என்பது ஒரு சபையில் இருக்கக்கூடியதான மூப்பர்கள் பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும். ஒரு சபையில் இருக்கக்கூடியதான சகோதரர்கள் பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும். ஒரு சபையில் இருக்கக்கூடியதான வாலிப பிள்ளைகள் பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும். ஒரு சபையில் இருக்கதான மூத்த தாய்மார்கள், சகோதரிகள், வாலிப பெண் பிள்ளைகள், பால் குடிக்கதான பிள்ளைகள் அனைவருமே பரிசுத்தமாக இருந்தாகத்தான் அந்த சபையானது அந்த மெல்லிய வஸ்திரத்தினால உடுத்து வைக்கப்படும். எத்தனை பேருக்கு புரியும் தெரியல, உண்மையிலேயே சத்தியமான வாதம் இது மட்டும் தான். அப்போ மனவாட்டி தன்னை ஆயத்தப்படுத்தினால், எப்படிப்பட்ட ஆயத்தம்னாக்க அந்த மெல்லிய வஸ்திரத்தை அவள் உடுத்த வேண்டும். அந்த மெல்லிய வஸ்திரம் என்பது பரிசுத்தவான்கள் வைத்திருக்கக்கூடியதான அந்த நீதியின் அளவு. ஒரு சபையில் பரிசுத்தவான்கள் இல்லை அப்படின்னாக்க அந்த சபை போகுமா? இன்றைக்கு நம்முடைய சபை பரலோக ராஜ்யத்துக்கு போகுமா என்றதான ஒரு மிகப்பெரிதான சந்தேகம் இருக்குதுனாக்க அப்போ நம்ம சபையில் பரிசுத்தம் குறைவு, நம்முடைய சபையில் ஜெபம் குறைவு, நம்முடைய சபையில் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களில் குறைவு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் பொழுது நல்லா புரிந்து கொள்ளுங்க, நிறையா பேர் பந்தய சாலை ஓடிக்கொண்டிருக்கிறோம், நம்மளும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்போ 10-11 ஓடக்கூடியதான பந்தய சாலை வீரர்கள் ஒருபோதும் ஜீவ கிரீடத்தை பெற முடியாது, பந்தய பொருளை பெற முடியாது. ஆனால் அவங்களுக்கு என்று ஒரு காரியம் இருக்குது. சரி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கப்பா அப்படிங்கிறத சந்தேகம் வரும். கர்த்தருடைய சமூகத்தில் ரொம்ப தெளிவான வார்த்தை, பரலோகத்தில் 3 இடங்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 3 இடங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல் இடம் கர்த்தர் வாசம் பண்ணக்கூடியதான அந்த சீயோன், அதுதான் உன்னதமான வடிவமான ஸ்தானம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த புதிய எருசலேம் என்றதான அந்த நகரத்தில், அது மையத்தில் இருக்கக்கூடியதான அந்த பகுதி. அப்போ புதிய எருசலேமையும் அந்த சீயோன் என்றதான ஸ்தலத்தையும் நாம் பிரித்து பார்க்க முடியாது. மையமான இடத்துல கர்த்தருடைய அந்த ஆளக்கூடியதான ஆளுகை அந்த இடத்துல வைக்கப்படுகிறது, அது ஒரு ஸ்தலம். அதற்கு பிறகு புதிய வானம் என்றதான அடுத்த இடம், அதற்கு பிறகுதான் புதிய பூமி என்றதான 3வது இடம். பார்க்கும் பொழுது பந்தய சாலில் ஓடக்கூடியதான ஒரு ஸ்தோத்திரம், ஒரு சபையானது நிச்சயமாக அந்த சீயோன் என்றதான இடத்துல போய் அவங்க தங்களுடைய இடத்தை நிரப்புவாங்க. அவர்களுடைய வஸ்திரமானது மெல்லிய வஸ்திரமாக இருக்கும். அவருடைய வாழ்க்கையானது பரிசுத்தவான்களுடைய நீதினால் நிரப்பப்பட்டிருக்கும். அந்த சபையானது தன்னை கரை திரை பிழையற்றதான சபையாக தன்னை முன்னிறுத்தி கர்த்தருடைய சமூகத்தில் அந்த பந்தய சாலையில் நல்ல அடக்கத்தோடு
ஒரு ஒழுங்கோடு கற்போடு கரை திரை பிழையில்லாதபடிக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஓடி அந்த பந்தய சாலையில் அந்த பந்தயத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தரோடு கூட இருக்கக்கூடியதான நெருங்கிய அந்த கிருபையை பெற்று அந்த சீயோனில் போய் நின்றுவாங்க. ஸ்தோத்திரம். அதற்கப்புறம் கொஞ்சம் அறகுறையாக நம்மளை போல் இருக்கிறவங்க புதிய வானத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த புதிய பூமி. ஒரு வார்த்தை பாருங்கள், அவர்கள் கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்பார்கள் என்ற வார்த்தையானது வெளிப்படுத்தின விஷயத்தை சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வெளிச்சம்னாக்க சூரியன் இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே தான் வெளிச்சம் வருது, ஒன்றும் கிடையாது. கர்த்தர் எங்கே இருக்காருனாக்க சீனில் இருக்காருனாக்க அங்கிருந்து பிரகாசிக்கக்கூடியதான அந்த வெளிச்சமானது அந்த புதிய வானத்துக்கு வரும், அந்த புதிய பூமிக்கு வரும். அப்போ நம்ம கர்த்தரை விட்டு வெகு தூரம் இருக்கக்கூடியதான ஒரு நபர்கள். நாமளும் அந்த அதே பந்தய சாலையில் தான் ஓடி இருக்கிறோம், நாமளும் அதே ஓட்டத்தை தான் ஓடி இருக்கிறோம். ஆனால் நம்மகிட்ட சில குறைவுகள் இருக்குது. மெல்லிய வஸ்திரம் இல்லை, மெல்லிய வஸ்திரத்தில் குறைவு இருக்குதுனாக்க நாம் புதிய பூமியில் இருக்கிறோமா, புதிய வானத்தில் இருக்கிறோமா, அல்ல புதிய எருசலேமில் இருக்கிறோமா, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ 3 ஸ்தானங்களை இந்த பல்லவ ராஜ்யமானது அடையாளப்படுத்துகிறது. நீங்கள் எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறீங்கனாக்க இந்த பந்தய சாலையில் கர்த்தருடைய ஜீவ கிரீடத்தை பெறும்படியாக ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. வாசிங்க, மீண்டுமாக அந்த வசனத்தை வாசிப்போம். ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரத்தில் 24வது வசனத்தை மீண்டுமாக வாசிப்போம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான். ஒரே ஒரு மனவாட்டி சபை மட்டுமே அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்வாங்க. மற்றவங்களும் பெற்றுக்கொள்வாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. 2வதாக வரலாம், 3வதாக வரலாம். ஸ்தோத்திரம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ப்ரைஸ் கொடுக்கும் பொழுதே முதல் ப்ரைஸு, 2வது ப்ரைஸு, 3வது ப்ரைஸு, 6வது ப்ரைஸ்ன்னு சொல்லி நிறையா கொடுக்குறாங்க. சில நேரங்களில் 1லேருந்து 10 வரைக்கும் கொடுப்பாங்க. பள்ளிகளில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 100 பேர்த்த ஓட விடுவாங்க. 100 பேர்த்தில் செலெக்ஷன் ஒன்று வைக்கும் பொழுது அதில் 10 பேர்த்த எடுப்பாங்க. அப்போ 10 பேர்த்துக்கு ப்ரைஸ் உண்டு. அந்த 10 பேர்த்த எப்படி கொடுப்பாங்க? ஒரே ப்ரைஸ் தான், ஒரே மாதிரியான ப்ரைஸ் 10 ப்ரைஸ் கொடுப்பாங்க. அப்படி தேவன் நமக்காகவும் சில கிருபையில் கொடுக்குறாரு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களே. இதுக்கு என்ன அர்த்தம்னாக்க நம்மள்ட்ட கிருபை மட்டும்தான் இருக்குது. நாம் என்ன பண்ணனாக்க ஒரு நல்ல பரிசுத்தமான அந்த வாழ்க்கை நம்மள்ட்ட இல்லை, நம்மள்ட்ட கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லை. சில இதில் விழுந்து எழுந்திருக்கிறோனாக்க அந்த நேரத்தில் கர்த்தருடைய கிருபையானது நம்மளை ரட்சித்து அது நடத்துகிறது. அதனால தான் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்று சொல்லப்படுகிறது. அப்போ தேவன் நமக்கு சில ஈவுகளை இலவசமாக கொடுக்கிறார். அப்போ அதுவும் நம்மளை பல்லவ ராஜ்யத்துக்கு கொண்டு போகும். அப்போ நம்ம எங்கே இருப்போம்? கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடக்கக்கூடியதான வெகு தூரத்தில் இருப்போம். நீங்கள் கர்த்தரோடு கூட ஆளுகை செய்யணுமா, அல்லது கர்த்தருடைய வெளிச்சத்தில் தூரத்தில் நிற்கணுமா? 2 காலம் தான். அப்போ கர்த்தரோட நெருங்கி ஜீவிக்கணும்னாக்க நீங்கள் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும், இன்னும் நீதி செய்ய வேண்டும், இன்னும் கர்த்தரோடு கூட நீங்கள் என்ன பண்ண நெருங்கி ஜீவிக்க வேண்டும். அந்த கிருபை இருந்தாக்க பந்தய சாலையில் நீங்கள் ஓடும் பொழுது நீங்கள் அந்த பந்தய சாலையில் உள்ளதான அந்த பந்தய பொருளை பெறுவீங்க. அதனால் கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்கிறது. அநேகர் இன்றைக்கு பந்தய சாலையில் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, அநேக சபைகள் ஓடிக்கொண்டிருக்குது, அநேக மனவாட்டிகள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, 10 கன்னிகைகள் இருக்கிறாங்க. நீங்கள் எந்த கன்னிகைன்னு கேட்டாக்க எல்லாரும் டக்குன்னு சொல்லுவாங்க, நான் அந்த புத்தியுள்ள 5 கன்னிகை. ஒருத்தருடைய வாயிலிருந்து வராது, நான் அந்த மனவாட்டி. அந்த கன்னிகைகள் அந்த இடத்துல பெரிய விஷயமே கிடையாது. இவங்களாம் கன்னிகைகள் எங்கே யாருனாக்க அந்த மனவாட்டிக்கு தோழிகளாக போகக்கூடியவங்க. அவங்க அந்த கல்யாணத்துக்கான நபர்கள் கிடையாது. இன்ன வரைக்குமே இந்த 10 கன்னிகளை குறித்து எல்லாரும் 10 கன்னிகை 5 பேர் புத்தி இல்லாதவங்க, 5 பேர் புத்தி இல்லாதவங்க. நான் நினைக்கிறேன் 2 பேரும் புத்தி இல்லாதவங்க தான். நான் மனவாட்டி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு போகாதவங்க உண்மையிலே புத்தி இல்லாதவங்க தான். அப்போ கர்த்தருடைய வார்த்தையை பாருங்கள், மணவாளன் வருகிறானாக்க நீ மனவாட்டியாக இருந்தனாக்க உனக்கு அங்கே முதலிடம், இல்லைனாக்க நீ தோழியாக தான் போகணும். இன்றைக்கு சபைகள் அப்படி தான் போகுது. புத்தியுள்ள 5 கன்னிகை போகுது, புத்தி இல்லாத 5 கன்னிகை போகுது. இது 2மே வேஸ்ட்டு. மனவாட்டியாக போறியா, கர்த்தருக்கு பிரியமாக போறியா, அதுதான் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி கேட்குதான கர்த்தருடைய பிள்ளைகளே, பந்தய சாலையில் ஓடுவது பெரிதல்ல, பந்தயத்தை நோக்கி ஓடுவது பெரிதல்ல. நீ மனவாட்டிக்குரியதான அந்த ஸ்தானத்தில் இருக்கிறியா, கர்த்தருக்கு பிரியமாக இருக்கக்கூடியதான அந்த வாழ்க்கையை நீ வாழ்றியா? அப்படி வாழ்ந்தாக்க அந்த பந்தய பொருள் உனக்காகவே வைக்கப்பட்டிருக்குது. நீ எடுத்து வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். தீமோத்தேயுக்கு எடுத்து எழுத இருப்போம். 1 தீமோத்தேயு. ஸ்தோத்திரம். ரெண்டு தீமோத்தேயு எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். 7வது வசனத்தை வாசிப்போமே. ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம்
7வது வசனம். நல்ல போராட்டத்தை போராடி. இந்த வசனத்தை கவனிச்சுக்கோங்க. இப்ப பவுல் உயிரோடு இருக்கானா செத்து போயிட்டானா? எல்லாரும் இந்த வசனத்தை கொண்டு போய் செத்த இடத்துல சொல்லுவாங்க, நல்ல போராட்டத்தை போராடினேன் அப்படிம்பாங்க. உயிரோடு இருக்கும்போது நல்லா புரிந்து கொள்ளுங்க. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். வார்த்தையை பாருங்க. உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு மனுஷன் சொல்றான், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சாகரத்துக்கு முன்னாடியே கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கையிடுறான். இன்றைக்கு நாம அப்படி சொல்ல முடியுமா? அதனால தான் பவுலை குறித்து இவ்வளவு விமர்சனங்களும் அவளை குறித்து இவ்வளவு நிருபங்கள் எழுதப்பட்டிருக்குது. நிருபங்களை கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் பவுல் எழுதியிருக்குதான இந்த 11 அல்லது 13 நிருபங்கள் எழுதியிருக்கிறாங்க. அத்தனை 13 நிருபங்களுக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் எழுதியிருக்கிறதான விளக்க உரையை பார்த்தீங்கன்னாக்க உலகம் பூரா லட்சக்கணக்கில் இருக்குது. ஆயிரக்கணக்கான மதிப்புள்ள புத்தகங்கள்லாம் அதுக்கு வெளிவந்திருக்கிறது. ரோமர்கள் நிருபத்தை பற்றி ஒரு விளக்க உரை சுமார் 300 பக்கத்துக்கு மேலே எழுதியிருந்தாங்க. குறைஞ்சபட்சம் தான் அது. அதே போலவே இந்த ஒவ்வொரு யாக்கோபு நிருபத்திற்கு 600-700 பக்கத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு புத்தகத்தையும் என்ன பண்ணுறாங்கனாக்க அவங்க அதிகமாக எழுத பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் பெருகிடுச்சு. இன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா ஊழியக்காரங்க வேதத்தை விட்டுட்டு இந்த விளக்கவர்களை தூக்கிட்டு வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டாங்க. வேத புத்தகத்தை விட விளக்கமான புத்தகம் வேற யாராலும் கொடுக்க முடியாது. வேத புத்தகத்தை தவிர வேறு எந்த விதமான உன்னதமான புத்தகத்தையும் நம்ம ஸ்டேஜில் ஏற்றக்கூடாது. இன்றைக்கு நீங்கள் நிறைய விளக்கங்களை படிக்கலாம், நிறைய விளக்க உரைகளை படிக்கலாம், நிறைய ஆசிரியருடைய பாடங்களை கேட்கலாம். அதெல்லாம் உங்களுடைய இருதயத்தை கிரியை செய்யலாம், தப்பு கிடையாது. கற்றுக்கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் கர்த்தர் நம்மை அனுமதித்திருக்கிறார். ஆனால் இந்த வேத புத்தகத்தை தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு இந்த வேத புத்தகத்தை விளக்க உரை இவங்க கொடுத்துருக்குறாங்க, இந்த வேத புத்தகத்தை இவங்க விளக்கம் எழுதியிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி இதை ஒதுக்கி வச்சு என்றைக்கு அதை தூக்குறீங்களோ அந்த நபரை நீங்கள் கர்த்தருடைய ஸ்தானத்துக்கு உயர்த்துறீங்க. அது விக்கிரக ஆராதனை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன் சில இடங்களில் கர்த்தருடைய ஆவியானவருடைய அசைவாடுதல் இல்லை? ஏன் கர்த்தருடைய ஆவியானுடைய கண்டித்து உணர்த்தக்கூடியதான அந்த பிரசங்கம் இல்லைனாக்க அந்த இடத்துல கர்த்தருக்கு கொடுக்கக்கூடியதான இடத்தை இப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, அந்த சபையை தாங்கக்கூடியதான மிக முக்கியமான பணக்காரனுக்கு கொடுத்துட்டு கர்த்தரை விரட்டி விட்டுறது. நீங்கள் வரல நான் எங்கடா வெளில ரொம்ப நேரம் வெளில நின்றுருக்கேன் அப்படின்னு வராண்டவர். இன்றைக்கு நடக்கக்கூடியதான மிகப்பெரிய பிரச்சனையை சபைகளில் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க வேத புத்தகத்துக்கும் கர்த்தருடைய வசனத்துக்கும் அவருடைய பிரசன்னத்துக்கும் அவருடைய ஆளுகைக்கும் நம்மை ஒப்பு கொடுக்காதபடிக்கு மாம்சமான மனிதர்களை கொண்டு வந்து அந்த இடத்துல முன்னிறுத்தி இன்றைக்கி பாருங்கள் எல்லா ஆலய காரியங்களிலும் ஒரு முக்கியமான நபர் வந்தாக்க இன்றைக்கு சால்வை போத்துறதான ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்க. முறை சபைகளில் அரசியல்வாதியை மேடையில் ஏற்ற மாட்டாங்க, மிக முக்கியமான நபரை சபை மேலே ஏற்ற மாட்டாங்க, யாருக்கு பொன்னாடை போற்ற மாட்டாங்க, யாருக்கு மாலை போட மாட்டாங்க, யாரையும் கனப்படுத்த மாட்டாங்க. அந்த ஸ்டேஜை விட்டு இறங்கி வந்து ரொம்ப தாழ்மையாக அன்பாக பேசுவாங்க. இன்றைக்கு பாருங்கள் எல்லா சபைகளின் மேடைகள் மேலே இப்படிப்பட்ட அரசியல் வியாதி கிடையாது, வாதிகள் உண்மையாக வியாதியும் கூட தான். அரசியல் வியாதிகளையும் முக்கியமான நபர்களையும் மேடையேற்றி மாலை போடுறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்க செண்டை மேலே வச்சு ஒரு ஊழியக்காரரை அழைச்சிட்டு போகிறாங்க. இன்றைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கான நம்முடைய இருதயமானது மாம்சமான மனிதர்களை மகிமைப்படுத்துகிறது. அப்போ எப்படி கர்த்தர் அங்கே வந்து ஆளுகை செய்வார்? எப்படி கர்த்தருடைய பிரசன்னம் வெளிப்படும்? கத்துவாங்க, நல்ல சத்தம் கேட்கும், நல்ல அந்நிய பாஷையில் பேசுவாங்க, நல்ல அபிஷேகமாக இருக்கிற மாதிரி தெரியும். எல்லாம் போய் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னாக்கா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நான் 18 வருஷமாக கர்த்தருடைய ஆலயத்தில் ஒரு அம்மா கூனியாகவே இருக்குது. 18 வருஷம் கழிச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ஜெப ஆலயத்துக்குள்ளே போய் அங்கே பிரசங்கம் பண்ணுகிறார். அவர் யூதருடைய ஜெப ஆலயங்கள் தோறும் பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த ஜெப ஆலயத்துக்கும் போய் அவர் பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த அம்மா கிட்ட இருக்கிறது பலவீனப்படுத்தக்கூடியதான ஆவி என்பதை கண்டறிந்து அந்த அம்மாவை கூப்பிட்டு ஜெபித்து அந்த பிசாசை விரட்டி விட்டுட்டார். ஸ்தோத்திரம். அந்த பிசாசு போன உடனே அந்த அம்மா நிமிர்ந்துட்டாங்க. அந்த கூணி போயிருந்தான முதுகு நேராகிடுச்சு. அப்போ 18 வருஷமாக ஊழியக்காரங்க வரலையா? 18 வருஷமாக பிரதான ஆசாரியம் அங்கே வந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்யலையா? 18 வருஷமாக யாரும் அவங்க ஜெபிக்கலையா? எல்லாம் நடக்குது. ஜெபம் உண்டு, ஆராதனை உண்டு, நல்ல அபிஷேகம் கூட உண்டு, கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகை இருப்பது போல கூட சில தோட்டங்கள் இருக்கும். ஆனால் கர்த்தர் இல்லாதபடிக்கு பிசாசனுடைய ஆளுகையில் சபைகளும் இருக்கும் என்பதற்கு மிக நல்ல எடுத்துக்காட்டு அந்த கூனி தான். 18 வருஷமாக அந்த அம்மா அங்கே தான் இருக்குது. ஒரு ஊழியக்காரனால் கூட குணப்படுத்த முடியல.
18 வருஷமா அந்த அம்மா அங்கே தான் அந்த பிசாசோடு தான் இருக்குது. அந்த பிசாசு உள்ளதாக உட்காந்துருக்கு. அப்போ சபைக்குள்ளே பிசாசு வராதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த அம்மாக்குள்ளே இதை பலவீனப்படுத்தக்கூடிய ஆவி அந்த ஆலயத்தில் தான் இருந்துச்சு. அந்த அம்மா 18 வருஷமாக தொடர்ந்து சபைக்கு வருது, 18 வருஷமாக பாட்டு பாடுது, 18 வருஷமாக ஊழியக்காரர்கள் செய்யுது, எல்லார் மேலே அன்பு செலுத்துது, எல்லாமே உண்டு தான். அது மாய்மாலம். அதை கர்த்தருக்கு செலுத்தக்கூடியதான உண்மையான காரியம் அல்ல. இன்றைக்கு இதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பந்தய சாலையில் ஓடக்கூடியதான நாம் கர்த்தருக்கு எப்படி பிரியமாக ஓட வேண்டும் சொல்லி நமக்கு தெரியல. நீங்கள் மீண்டுமாக எடுத்துக்கொள்வோம். ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரத்தில் 24வது வசனத்தை மீண்டுமாக அப்படி வரிசையாக வாசிங்க. அது நிறைய காரியங்களை அதில் பவுல் சொல்லுகிறான். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரத்தில் 24 மீண்டுமாக வாசிப்போம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள். ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் அந்த மனவாட்டியாக மாறுவதற்கு, அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக நீங்க ஓடுங்க. பந்தயத்துக்கு போராடுகிற எல்லா மனவாட்டியும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாக இருப்பார்களாக. சொல்லுங்க. அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். பாருங்க, உலக பிரகாரமான ஒரு பந்தய சாலை இருக்கு. அழிந்து போகக்கூடியதான அந்த கிரீடத்தை பெறுவதற்காக அவன் குடிக்க மாட்டான், தீமையான பழக்க வழக்கம் ஈடுபட மாட்டான், தூக்கத்தை கெடுத்துக்கொள்ள மாட்டான், நல்லா சாப்பிடுவான், காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்வான். அவன் வாங்கக்கூடியதான கிரீடமானது மிக எளிதாக அழிந்து போகக்கூடியது. இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட தங்கமாக இருந்தால் கூட அந்த பூமிக்கு தான் மறுபடியும் போகும். ஸ்தோத்திரம். அந்த தங்கத்தை நீங்கள் எங்கே எடுத்துட்டு போக முடியாது, பரலோகத்தை எடுத்துட்டு போக முடியாது. அப்படிப்பட்டதான அழிந்து போகக்கூடியதான கிரீடத்துக்காக ஒரு மனுஷன் பக்தி வைராக்கியமாக இருந்து தன் உடம்புக்கு ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, எல்லாத்திலும் சரியாக செய்து கொண்டு அந்த கிரீடத்தை பெறும் பொழுது அழிவில்லாத கிரீடத்தை பெறக்கூடியதான நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும்? அப்ப ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு இச்சை அடக்கம் மிக மிக அவசியம். இச்சை அடக்கம் என்பது இந்த உலகத்துக்கு ஒத்ததான வேஷம் நம்மள்ட்ட காணப்படக்கூடாது. இந்த உலகத்தின் மேல அன்பு வைக்கக்கூடாது. இந்த உலகத்துடைய எல்லா விதமான அந்த பெருமையான காரியங்களுக்கு நம்ம கீழ்ப்படியக்கூடாது. அப்ப காசு பண்ணலாம் இருக்கக்கூடாதுப்பா. போதும் என்றதான மனதனுடைய கூடிய தெய்வ பக்தி தான் மிகுந்த ஆதாயம். எல்லாமே நமக்கு தேவன் கொடுத்துருக்கிறார். ஆசீர்வாதம் அவசியம்தான். எனக்கு 2 கார் இருந்தாக்க சந்தோஷம்தான். இல்லை எனக்கு இப்போ 10 கார் இருக்குது, 10 காரில் நான் 10 காரில் ஒரு நாளைக்கு ஒரு காரில் போவேன்னாக்கா அது ஆடம்பரம். ஸ்தோத்திரம். அவசியத்திற்கும் ஆடம்பரத்திற்கும் உள்ளதான வித்தியாசத்தை இன்றைக்கு தேவ பிள்ளைகள் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னாக்க கர்த்தர் எனக்கு அப்படியே பெரிய அளவில் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. கர்த்தர் கொடுத்தது மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும்படியான அந்த கிருபைக்காக. ஸ்தோத்திரம். பெரிய வார்த்தை பாருங்க. அந்த செல்வந்தன் சொல்கிறான், ஆத்துமாவே நீ நல்லா புசித்து குடித்து நிம்மதியாயிரு, பல வருஷங்களுக்கு தேவையான தானியத்தை நான் வச்சிருக்கிறேன், என்னுடைய களஞ்சியத்தை இடித்து நான் பெருசாக கட்ட போகிறேன், நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மூடனே, இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் தேவன் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களையும் செழிப்பையும் உயர்வையும் கொடுத்துருக்காருனாக்க அந்த நேரத்தில் கண்களுக்கு மறைவாக தேவன் மறைக்கப்பட்டாக்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. ஸ்தோத்திரம். இன்றைக்கு நிறைய பணம் இருக்கும், நிறைய நமக்கு உயர்வு இருக்கும், செழிப்பு இருக்கும். ஆனால் கர்த்தரை மறந்து போகக்கூடியதான அந்த ஸ்தோத்திரம் நினம்னா கொழுப்பு நம்முடைய கண்களை மறைச்சிடும், இருதயத்தை மறைச்சிடும், காதை மறைச்சிடும், வாயை மறைச்சிடும். துதிக்க மாட்டீங்க, ஸ்தோத்திரிக்க மாட்டாங்க, ஆராதிக்க மாட்டீங்க, சபைக்கு போக மாட்டீங்க. ஆனால் ஒரே ஒரு எண்ணத்தில் சரியாக இருப்பீங்க, காணிக்கை கொடுத்துருவோம். இந்த மாதம் நான் வரமில்ல பாச, இந்தாங்க காணிக்கை. அவங்க நினைக்கிறாங்க இந்த காணிக்கை அவளை பல்லவத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி. காணிக்கை கூட இந்த இடத்துல தாங்க போகாது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நெற்றியில் ஒட்டக்கூடியதான 1 ரூபா பைசா கூட பல்லவ ராஜ்யத்துக்கு போகாது. இன்றைக்கு இருக்கக்கூடியதான ரொம்ப நல்ல மிகப்பெரிய பணக்காரர்களும் பெரிய பழைய விசுவாசிகளும் போக முடியா, நேராகவே பாஸ்டரே பார்க்குறது, தங்களுடைய அந்த செல்வ செழிப்பை காண்பிப்பதற்காக நேராக போயிட்டு பாஸ்டர் பார்த்து, பிரைஸ் லார்ட் பாஸ்டர் நல்லா இருக்கீங்களா, இந்த வாரம் ஒரு முக்கியமான மீட்டிங் போயிட்டு தப்பாக நினச்சிக்காங்க, நாங்கள் காணிக்கை அப்படின்னு சொன்னோன்னே பாஸ்ட்டும் பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டு அவர் பாட்டு போயிடுவார். ஆனால் அந்த காணிக்கை ஒருபோதும் ஒரு நபரை பல்லவ ராஜ்யத்துக்கு கொண்டு போகாது. எந்த மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தில், அந்த பந்தய சாலையில், கர்த்தருடைய ஆலயத்தில், அவருடைய சமூகத்தில் நன்றாக முழங்கால நின்று ஜெபித்து ஓடக்கூடியதான அந்த ஓட்டத்தை ஓடுகிறானோ அவனுக்கு தான் அந்த பந்தய பொருள். இன்றைக்கு ஏன் பந்தய பொருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னாக்க இதுதான் காரணமே. நாமளே சுயமாக சில காரணங்கள் உருவாக்கி கொள்கிறோம். நாமளே சில காரியங்களை என்ன பண்ணுறோம், நமக்காக நினைத்து கொண்டு இன்றைக்கி போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படி சொல்லி சில நேரங்களில் நாம் அதில் ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாதபடி இருக்கிறோம். அப்போ இந்த வார்த்தையை பாருங்கள். ஸ்தோத்திரம்.
பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமாக இருப்பார்களாக. இச்சை அடக்கம் என்பது உங்கள் ஊரில் ஒரு முக்கியமான கல்யாணம், நீங்கள் வந்தே ஆகும்னு சொல்லி தொல்லை பண்ணுறாங்களா, அதில் ஒரு இச்சை அடக்கம் வேணும். அங்கே போனாக்கா நம்மளுக்கு ஒரு பெருமை, அங்கே போனாக்கா நம்மளை கனப்படுத்துவாங்க, அங்கே போனாக்கா நம்ம நம்முடைய பேர் கொஞ்சம் பெருமையாக மாறும். போகாத. சபையை விட அங்கே போகணும் அவசியம் கிடையாது. சபை அது ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக கூப்பிடுவாங்க. காலைல 10 மணிலேருந்து 12:30 மணிக்குள்ளே 10 to 11:30க்குள்ளே முகூர்த்தம் வந்துருங்க அப்படிப்பாங்க. சாத்தானுடைய தந்திரமான வேலை. உலகம் உங்களுக்கு எதிராக இருக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இவர் எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அவர் கூப்பிட்டா வர மாட்டார். அப்படிங்கிறதான ஒரு காரியம். இது ஏன் சொல்கிறேன்னாக்க, ஒரு ஊழியக்காரனுக்கு மட்டும் கிடையாது, சபையில் இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கும் இது மிகப்பெரிய அடையாளம். என்னுடைய தகப்பனார் ஒரு முறை டிசம்பர் மாதம் சரியாக 31ஆம் தேதி அன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க 30ஆம் தேதி சாயங்காலம் எங்கள் தகப்பனாருடைய அக்கா கணவர் இறந்து போயிட்டார். அதாவது என்னுடைய மாமா இறந்து போயிட்டார். அன்றைய தினம் சண்டே வேறு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இரவு இறந்து போயிட்டாங்க. 31ஆம் தேதி காலை சண்டே. இறந்தது தன்னுடைய சொந்த சகோதரனுடைய கணவர். காலையில் ஆராதனையை 10 மணியிலிருந்து 12 மணி வரலுமாக ஆராதனை நடத்துகிறாங்க. ஸ்தோத்திரம். 12 மணிக்கு மேலே அந்த துக்க காரியத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அடக்கமானது இரவு 7 மணிக்கு முடிகிறது. பிறகு அங்கிருந்து கிளம்பி ஆலயத்துக்கு வரணும். எனக்கு அன்றைக்கு இரவு 10 மணியிலிருந்து காலை 5 மணி வரலுமாக புது வருஷ ஆராதனை. ஸ்தோத்திரம். இப்போ சொந்த காரியத்துக்காக வேண்டி என் அக்கா வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே போய் அவர் நிற்க கிடையாது. காலை ஆராதனை நடத்தினார். மத்தியானம் துக்கத்துக்கு போனார். மறுபடியும் இரவு 9 மணிக்கு வந்தார். வந்துட்டு சாப்பிடலையோ குளித்து முழுகிட்டு சட்டை போட்டார். நேராக ஆலயத்தில் நின்ட்டார். 10 மணியிலிருந்து விடியற் காலை 5 மணி வரலுமாக இந்த புது வருஷ ஆராதனை. விடியற் காலையில் திருப்பந்த ஆராதனை, அதற்கு பிறகு ஞானஸ்தான ஆராதனை. வீட்டுக்கு போகும் பொழுது 7-8 மணி. ஸ்தோத்திரம். பாருங்கள், இது கர்த்தருடைய சமூகத்தில் பிரியமாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், நிறைய ஜனங்கள் இதுக்கு போக முடியாது, அதுக்கு போக முடியாதுன்னு சொல்லி அந்த ஒரு இச்சையை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு என்ன பண்ணாங்கனாக்க கர்த்தருடைய காரியங்கள் இருக்காங்க. ஏன் இன்றைக்கு நம்மளால் பந்தய பொருளை பெற முடியல? இச்சை இருக்குது. இந்த இச்சை என்பது தவறான காரியத்தை மட்டும் நினச்சிட்டு இருக்காங்க. இச்சை என்பது ஒரு நபர் மேல் ஆசைப்படுவது, ஒரு பொருள் மேல் ஆசைப்படுவது அல்ல. கர்த்தருடைய காரியங்களை விட்டு விலகக்கூடிய எல்லாமே இச்சையில் வந்துடும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, வாசிங்க. அந்த அடுத்த வசனத்தை வாசிப்போமே. ஸ்தோத்திரம். பந்தயத்திற்கு போறார்கள் யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாக இருப்பார்களாக. அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக இன்றைக்கு வந்திருக்கதான கர்த்தருடைய பிள்ளைகளே, பார்க்கதான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயம் இல்லாதவர்களாக. எந்த நிச்சயம்? அந்த மனவாட்டி என்றதான அந்த ஸ்தானத்தை பெறுவதற்கு ஒரு நிச்சயம் இல்லாதவர்களாக நீ காணப்படக்கூடாது. வாசிங்க அப்படியே. ஸ்தோத்திரம். நிச்சயம் இல்லாதவனாக இந்த பந்தய சாலையில் ஓடாதீர்கள். நான் மனவாட்டியாக தான் வருவேன். 10 கன்னிகை அல்ல, தோழிகள் அல்ல, மற்றவர்கள் கிடையாது. கர்த்தருடைய மனவாட்டி நான், அவ்வளோதான். ஸ்தோத்திரம். நீங்கள் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். கர்த்தருடைய மனவாட்டியாக இந்த பந்தய சாலையில் ஓடுவேன். வாசிங்க அப்படி. அடுத்த வசனம் வாசிப்போம். ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மனுஷனை அடிக்கணும். மனுஷனை உண்மையில் அடிக்கக்கூடாது. இந்த போட்டி ஒரு சிலம்ப போட்டியாக இருக்குமானால் நீங்கள் போய் ஆகாயத்தில் போய் அந்த சிலம்பத்தை சுற்றி என்ன பிரயோஜனம்? கீழே இருக்குதானா உங்களுக்கு எதிராளியோடு கூட என்ன பண்ணும்? அந்த சிலம்பத்தை சுத்த வேண்டும். அப்படியாக கர்த்தருடைய வார்த்தையானது, ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இச்சை என்பது இந்த சரீரமும். அன்னைக்கு தான் வாசம் இருப்போம். பிசா சொல்லுவாங்க, சாப்பிடு அப்படிமா. சாப்பிடக்கூடாது. மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் சாப்பிடாம தான் இருக்கணும். அப்போ கர்த்தருடைய காரியங்களில் முதன்மைப்படுத்துவதற்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கான மனவாட்டி அவர் தான் நம்முடைய மனவாளன். அவருக்கு என்ன பிரியமோ அதை செய்வதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இல்லைனாக்க நம்ம கன்னிகைகளை போல தான் காணப்படுவோம். அப்போ மனவாட்டின் தோழிகளுக்கு அந்த இடத்துல ஒரு கணம் இருக்குமே தவிர, மனவாட்டிக்குரியதான அந்த மெல்லிய வஸ்திரமோ, அந்த மிகப்பெரியதான பந்தய பொருளோ, ஆசீர்வாதமோ, சுதந்திரமோ அது கொடுக்கப்படாது. அப்போ ஒரு மனவாளன் தன் மனவாட்டிக்கு அவன் என்ன பண்ண சுதந்திரம் கொடுக்குறான்னு சொல்லப்படுது. சுதந்திரனாக அவன் வைத்திருக்கதான
அத்தனை சொத்துகளுக்கும் சுதந்திரவாளியாக தன்னுடைய மனைவி தான். அதற்கப்புறம் தான் பிள்ளைகளுக்கு அது சுதந்திரம் போகும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. மணவாளன், மணவாட்டி, அதற்கப்புறம் சுதந்திரவாளியாக வரக்கூடிய பிள்ளைகள். அப்போ வழியாக வரக்கூடியது. இன்றைக்கு நாம் மணவாளியாக இருப்போமானால் சுதந்திரவாளிகள். நல்லா புரிந்து கொள்ளணும். அப்போ பந்தய சாலையில் ஓடுவதற்கு இச்சை அடக்கம் தேவை. பந்தய சாலையில் ஓடுவதற்கு ஒரு பெரிய பக்தி வைராக்கியம் தேவை. பந்தய சாலையில் ஓடுவதற்கு கர்த்தருடைய அனுக்கிரகமும் அபிஷேகமும் வல்லமையும் மகிமையும் கிருபையும் தேவை. இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு பந்தய சாலையாகிய கர்த்தருடைய ஆலயம் அவசியம். அந்த ஆலயத்துக்கு ஏன் வரமாட்டீங்க? அதான் என் கேள்வியே. வேறு ஒன்றுமே கிடையாது. நான் வீட்டிலேருந்து ஜெபம் பண்ணுறேன். அங்கே வீட்டில் இருக்கும் பொழுது உனக்கு டிவி போட்டு பார்க்கணும்னு தோணும். வீட்டில் இருக்கும் பொழுது ஏதாவது மற்றவர்களை பேசணும்னு தோணும். கர்த்தருடைய ஆலயத்தை வந்தாக்க எல்லாரும் ஜெபித்தாக்க கண்டிப்பாக ஜெபித்து தான் ஆகணும். பேச முடியாது. அங்கே ஒரு ஒழுங்குக்குள்ளே வந்தே ஆகணும். அப்போ கர்த்தருடைய ஆலயத்துக்கு வர முடியாதபடிக்கு நம்முடைய சுய இச்சைகள் தடுக்குதா, அது மிகப்பெரிய பாவம். பந்தய சாலையில் ஓட முடியாது, கர்த்தருடைய சமூகத்துக்கு போக முடியாது, கர்த்தருடைய அந்த மிகப்பெரிதான கிருபை பெற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் இழந்து போவதற்கு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம்? இந்த பந்தய சாலைக்கு வர வேண்டியதே கிடையாது. இதெல்லாம் வேணுமா? கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை நீங்கள் தாழ்த்தி வெறுமையாக்குங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை என்ன பண்ணுங்க? ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த பந்தய சாலையில் நான் அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும். உம்முடைய பரம ராஜ்யத்துக்கு நான் வரும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய மனவாட்டியாக நான் இருக்கணும் கர்த்தாவே. பரிசுத்தவான்களுடைய மெல்லிய வஸ்திரம் எனக்கு உடுத்து வைக்கப்படணும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் உங்கள் பக்கத்தில் இருந்து உண்மை ஆராதிக்கணும், உண்மை துதிக்கணும், உங்களோடு கூட நான் இருக்கணும். நித்திய காலமாக நான் ஆட்சி செய்யணும். அப்படிப்பட்டதான கிருபையை கொடுங்கன்னு சொல்லி இந்த காலையில் நம்ம எல்லாரும் பார்க்க முழங்கால் படிட்டு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் முழங்கால் படிக்கலாங்களா? ஆண்டவரே, பந்தய சாலையில் ஓடுகிற எல்லாரும் ஓடுவாங்கப்பா. எத்தனை சபை ஓடினாலும், எத்தனை நபர்கள் ஓடினாலும், ஆண்டவரே நானும் ஓடுறேன், எனக்கு ஒரு கிருபையை கொடுங்க, எனக்கு ஒரு கிருபையை கொடுங்க, எனக்கு ஒரு கிருபையை கொடுங்க. இந்த பந்தய சாலையில் உள்ள எல்லாரும் பந்தய சாலை ஓடுவாங்க. ஆகிலும் ஒருவனே பந்தய பெறுவான்னு சொல்லி வாசிக்கிறேன் ஆண்டவரே. அந்த ஒருவனாக, அந்த மனவாட்டியாக நாங்கள் இருக்க எங்களை இரக்கம் செய்யுங்க. எங்கள் சபையானது இந்த பந்தய சாலையில் ஓடுகிறது. அநேக சபைகள் ஓடுகிறது, அநேக ஆத்மாக்கள் ஓடுறாங்க. ஆனாலும் ஒருவனே அந்த பந்தய பொருளை பெறுவான்னு சொல்ல வார்த்தையின்படியாக ஒரே ஒரு மனவாட்டி சபை ஆண்டவரே அந்த பந்தய பொருளை பெறும்படியாக வந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்படிப்பட்டதான சபையாக எங்களை மாற்றுங்க. 144,000 நபர்கள் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாக இருந்து உம்மை ஆராதிக்கக்கூடியதான அந்த கிருபை பெறுவாங்க வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்படிப்பட்டதான உன்னதமான சபையாக, உன்னதமான மனவாட்டியாக ஆண்டவரே, பரிசுத்தவான்களுடைய நீதியை வஸ்திரமாக தரித்ததான ஒரு மனவாட்டியாக எங்களை மாற்றுங்கன்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்க போகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். இந்த பந்தய பொருளை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பெற்றுக்கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா உலக பிரகாரமான பந்தய பொருளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அழைத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்களோ வானாத கிரீடத்தை பெறும்படிக்கு என்ன பண்ணுறீங்க? போராடி கொண்டிருக்கிறீங்க. நல்ல போராட்டத்தை இப்போவே போராடுங்க. கர்த்தர் கொடுத்த ஓட்டத்தை நல்லா முடிங்க. விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்க. இது முதல் நீதியின் கிரீடம், இது முதல் பெரிதான மனவாட்டியின் ஸ்தானமானது உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்தானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தேவன் இரக்கம் செய்யும்படியாக ஆண்டவரே நம்முடைய இரக்கத்தினாலே என்னை முடிசூட்டுங்க. ஆண்டவரே நம்முடைய இரக்கத்தினாலே முடிசூட்டுங்க. இந்த கிருபையினாலே முடிசூட்டுங்க. இந்த ஆவினாலே என்னை அபிஷேகம் பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கேற்ற மனவாட்டியாக நான் மாற்றப்பட இரக்கம் செய்யுங்க. அநேக பரிசுத்தவான்களை உருவாக்கி அந்த பரிசுத்தவான்களோட நீதியானது எனக்கு ஆண்டவரே மெல்லிய வஸ்திரமாக தரிப்பிக்கப்பட உடைய மனவாட்டியாக நான் மாறும்படியான கிருபையை கொடுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுவோம்.